வந்திருக்கும் நல்ல உள்ளங்களை பார்த்து வரவேற்கிறேன். கவிஞர் இளமையிலங்கள் எழுதிய கல்லறை வெளிச்சம் என்ற நூலில் எடுக்கப்பட்ட தமிழனாய் வாழ்வோம் தமிழ்காய் வாழ்வோம் என்ற கல்வர்களை உங்கள் தாய்மொழியில் தமிழ்தான் எங்கள் தாய்மொழி தமிழனுக்கு இதுவே உயர்மொழி அலை மிகுந்த வரவே வந்தே அவதியுற்ற நாளிலும் ஐக்கியமிட்டு உண்ணுகின்ற அருள் சொல்லும் தமிழ் மொழி ஒதுகியிலே பிறந்த சபையிலே வளர்ந்து கம்பன் கவியிலே வளர்ந்த கையகத்தில் இணையில்லா செம்மொழியே உந்தன் இரவு கட்டு புறமுதுகு காட்டி ஓடி போனான் என்றோ இங்கே இவன் தமிழன் என்பதையே மறந்து போனான் ஒரு சுகத்தி உன்னை கண்டழிக்க செய்வதா இல்லை உன் இனம் மண்ணோடு போன பின்பு வழிவெடுக்க சொல்வதா தமிழ்காய் குரல் கொஞ்சம் செவி மடக்கி குறிச்சி முல்லை மருதம் நெய்தல் பானை எனவும் குடிமக்கள் வாழ்ந்த பெருமை இங்கே அறிவாயும் கொடிக்காய் கொடிமுல்லை தன் தேரே தானம் தந்த பாரியை நீ மறவாயும் நெற்றி கண்டு துறப்பில் குற்றமே என் ஈசனிடம் பாதித்த முஜங்கத்தி முத்திர புலவர் நக்கீரை அறியாமல் போனாயும் இரண்டடி ஏழு சீர்கள் உலக புதுமறையா திருக்குறள் இயற்பியமும் இலக்கியமும் இணைந்த நீதியை உன் மையை வள்ளுவன் தந்த ஒப்பற்ற இலக்கியம் ஒரு புறம் இருக்க மறுபுறம் காப்பியம் ஆம் சோழார் காலம் அது காப்பிய காலம் சிறப்பதிகாரம் மணிமேகலை சீவக சாந்தாமணி வரைவது குண்டல கேசி ஐம்பரும் காப்பியங்கள் கற்பிடித்து உலா வந்த வசந்த காலம் இப்படி ஆட்சிங்கள் முன்முனையிற்கு மறுபடியில் என் தமிழ் மூதாட்டி அப்பை அத்திச்சூடியில் அருந்தர் காட்டி நெல்லியை கொடையாய் பெற்று சுட்ட பழத்துக்கும் சுடாத்த பழத்துக்கும் இடையை தேடிய ஒரு பாட்டி அறிவாயோ தமிழா மறுவாயோ தமிழா சிலம்பால் கொலை உண்டு சிலத்தால் அரண் கொண்டு இதுக்கால் உயிர் நிறுத்தி வாழ்க்கையை நெடுந்தேல் வரலாறு உண்டு உன் தாயை தாழ்த்தி கைப்பிடித்து அழைத்து வந்த எங்கள் உன் தாசக் கவிஞரை நீ அறியாமல் போனாயோ கூத்தா இருக்கிறது கேளு கூத்தா இருக்கிறது அன்றோ தமிழ் வளர்த்த ஒரு கூட்டம் இன்றோ தமிழ் அழைக்க ஒரு கூட்டம்